பீஜிங்கில் இன்று காலை 3:30 மணியளவில் 6.7 ரிக்டர் அளவில் பாரிய நிலநடுக்கம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்படி நிலநடுக்கமானது பீஜிங் கவுசிங் என்ற இடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனால் பாரிய சேதங்கள் இடம்பெற்றதோடு உயிர் சேதங்கள் வெளியிடப்படவில்லை. ஆனால் தற்போதைய நிலவரத்தின்படி 34 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் தொடர்மாடி குடியிருப்பு கட்டிடம் இடிந்து முற்றாக வீழ்ந்தமையினால் அதில் வசிக்கும் சுமார் 123 பேரின் நிலைமை இன்னும் வெளியாகவில்லை. இதன் அடிப்படையில் மீட்பு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வரும் நிலையில் கனரக இயந்திரங்கள் உதவி கொண்டு மேலும் மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் தீவின் வானிலை மற்றும் நிலநடுக்க கண்காணிப்பு அமைப்பின் கருத்தின்படி ரிக்டர் அளவுகோலின் 16.7 கிலோமீட்டர் ஆழத்தில் 6.4 ரிக்டர் அளவீடும் சுமார் 27 கிலோமீட்டர் வடகிழக்கு பிங்துங் மாவட்டம் வரை பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.